பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது பண்ணை எப்படி ஆரம்பிக்கிறங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கான வீடியோங்கிறனால இந்த வீடியோ அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனாக இருக்கணும். அதனால் நம்ம ஒரு சின்ன கம்பேரிசன் பார்த்துட்டு நாம் அதுக்கப்புறம் பண்ணையை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி லைவ் ஸ்டாக் இண்டஸ்ட்ரியில் முதல் இடத்துல இருக்கிறது கோழி பண்ணை, அதாவது புல்லரி ஃபார்ம், அப்புறம் மாட்டு பண்ணை கேட்டில் ஃபார்ம், அப்புறம் ஆட்டு பண்ணை கோட் ஃபார்ம். 4வது இடத்துல தான் உங்களுக்கு பிக்கரி ஃபார்ம், அதாவது பண்ணை இருக்குது. இப்போ மற்ற 3 ஃபார்மை விட பண்ணை எப்படி வித்தியாசப்படுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற அனிமல்லையே பண்ணி தான் ரொம்ப சுத்தபத்தமான அனிமல். அதை நீங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்குவீங்க. 2வது நோய் தாக்குதல் ரொம்ப கம்மி. லேபர் அளவாக இருந்தால் போதும். மார்க்கெட்டிங் மற்றதை கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸி. ப்ராஃபிட் அதனால் ரொம்ப அதிகம். பண்ணையை பொறுத்தளவுக்கு லாஸுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஒன்லி ப்ராஃபிட் தான். இல்லைன்னா கடைசிக்கு அசலாவது பண்ணலாம். அதுவே நீங்கள் ப்ரீடிங் ஃபார்மும் போட்டு ஃபேட்னிங்கும் வளர்த்தி கடையும் போட்டிங்கன்னா ப்ராஃபிட் மட்டும்தான், அசலும் கூட கிடையாது. ப்ராஃபிட் மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க. பிக்கரி ஃபார்மை நாம் 2 வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ப்ரீடிங் ஃபார்ம், இனப்பெருக்க தேவைக்காக வளர்த்துறது. 2வது ஃபேட்னிங் ஃபார்ம், கறிக்காக வளர்த்துறது. இதில் ப்ரீடிங் ஃபார்ம் ரிஸ்க் அதிகம், ப்ராஃபிட் கம்மி. ஃபேட்னிங் ஃபார்மில் ரிஸ்க்கு கம்மி, ப்ராஃபிட் ஜாஸ்தி. ப்ரீடிங் ஃபார்ம் பொறுத்தளவுக்கும் நீங்கள் 24 ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். எந்நேரம் ஏதோ ஒன்று தேவை இருந்துகிட்டே இருக்கும். ஃபேட்னிங் ஃபார்ம் அப்படி கிடையாது. காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் மட்டும் மானிட்டர் பண்ணால் போதும். அதனால் புதுசாக பண்ணை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஃபேட்னிங் ஃபார்ம் ஒரு 2 வருஷம் பண்ணிவிட்டு அந்த அனுபவத்தை வச்சு அதுக்கப்புறம் ப்ரீடிங் ஃபார்ம் ஆரம்பிக்கிறது நல்லது. முன்கூட்டியே ஆரம்பித்தா ரொம்ப கஷ்டப்படணும். நீங்கள் ப்ரீடிங் ஃபார்ம் ஆரம்பித்தாலும் சரி, இல்லை ஃபேட்னிங் ஃபார்ம் ஆரம்பித்தாலும் சரி, ஃபார்ம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இந்த 3 விஷயம் முக்கியமாக நோட் பண்ண வேணும். ஃபஸ்ட்டு பண்ணை அமைப்பு, 2வது அனிமல் செலெக்ஷன், 3வது ஃபீடு. பிக்கை பொறுத்தளவு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு வியர்வை சுரப்பிகள் கிடையாது. அதனால் நல்ல காற்றோட்டமான இடமாகவும் தண்ணி வசதி உள்ள இடமாகவும் பார்த்து பண்ணை அமைக்கணும். 28 டிகிரி டு 33 டிகிரி செல்சியஸ் பண்ணை அமைக்கிறதுக்கான கரெக்டான டெம்பரேச்சர். ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா ஹீட்டிங் சோர்ஸ் ஏதோ ஒன்று நம்ம பண்ணிக்கணும். அதே மாதிரி டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமானாலும் கூலிங் சோர்ஸ் ஏதாவது நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுபோல் நாம் பண்ணை ஃபேட்னிங் ஃபார்மாக போடுறோமா இல்லை ப்ரீடிங் ஃபார்மாக போடுறோமாங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு ஃபேட்னிங் ஃபார்மை ப்ரீடிங் ஃபார்மாகவும், ப்ரீடிங் ஃபார்ம் ஃபேட்னிங் ஃபார்மாக மாற்றுறது ரொம்ப சிரமம். அதனால் ஃபஸ்ட்டு போடுறப்பவே நல்லா தெளிவாக முடிவு பண்ணிக்கணும். இல்லை 2 ஃபார்மும் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் 2க்கு இடையில் உள்ள இடைவெளி 100 அடி இருக்கணும். அப்போ தான் காற்றோட்டம் நல்லா இருக்கும். இந்த செட்லேருந்து அந்த செட்டுக்கு நோய் தொற்று பரவாமலும் இருக்கும். அதனால் நீங்கள் செட்டு எப்படி போடுறீங்கிறது முன்னாடியே தெளிவாக முடிவு பண்ணிக்கிங்க. அடுத்து அனிமல் செலெக்ஷன். தரமான பண்ணையாளர்களிடமிருந்தோ இல்லை ஏதாவது வெட்டினரி காலேஜில் இருந்தோ நல்ல ப்ரீடாக செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கிங்க. அடுத்து நாம் கடைசியாக பார்க்குறது அனிமல் ஃபீடு. நாம் ஏதோ ஓன் ஃபீடு மேனுஃபேக்சரிங் பண்ணி போடுறோமா, இல்லை ஏதோ கம்பெனி ட்ரை ஃபீடு வாங்கி போடுறோமா, இல்லை ஏதோ வேஸ்ட் ஃபுட் போட்டே வளர்த்துறோமாங்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. இந்த 3 விஷயந்தான் ஒரு பண்ணையாளரோடைய வெற்றியை தீர்மானிக்கும். இதுபோல் பண்ணை அமைக்கிறதுல பல விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன, அது எப்படிங்கிறத அடுத்து வர்ற வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவாக நிறுத்தி தெளிவாக பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோ ஃபேட்னிங் செட்டு எப்படி போடலாங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.